அவ்வளோதான்டா. ஏய் ஏய் வேண்டாம், தேவராம தூய்படு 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 தூய்படு. ஏய் அங்கேயே படுத்து இருக்காமரா, அதுலயே படுத்து எடுக்காமரு. தேவராம் பாரு, தூக்கி என்ன போட, என் பக்கம் போட போடுறான் பாரு அவன் கையில. ஐய் பின்னாடி போயிட்டான் பாரு. இதில் கிட்டத்தட்ட 4-3 விரா இருக்குங்க. இது வந்து விரா எப்படி பிடிக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது செத்துச்சடா, சொறி அடிக்கிறான்டா தலையா. ரெண்டு இருக்கு, 2 மீன் இருக்கு. இதை எப்படி எடுத்துக்குவான் பார்த்தீங்கன்னா இது வேற நல்லா பாருங்க, கழிவு மாதிரி கிடக்குது. என்ன பண்ணுறது, வலையம்னா 2 வச்சு வச்சிடலாம். எங்கே இருக்குது? ஒன்று தான் இருக்குது. ட்ரோன் சொல்லிட்டு 2 இருக்குடா. வலை வச்சுயா, சாக்கு சாக்கு அந்த சாக்கு வச்சுயா, சாக்கு வச்சுட்டுற 2 இருக்கு, வச்சு அப்படியே அழிச்சிடலாம். ட்ரோன் இருக்கு போயிடு வேற இதே மாதிரி தாங்க சொல்லி தூக்கி எட்ட போடு, தூக்கி வெளியே போடாத. ஏன் போடுற சாக்கு எடுத்துறியா? சாக்கு 3 பையில வச்சிருக்கா. சாக்கு அது கலந்து வச்சு எடுத்துறியா? நீ பிடிக்க மாட்டேன். ஓய் முன்னுடா டேய். ஏய் அப்படியே புடியாண்டா, ஓடுறா வேஸ்ட் வேண்டா பாண்டி, அது ஒரு வேலைடா. ஏய் விடு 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 விடு. அது நீ எப்படி பிடிச்சிட்டு முடியாது? மறைஞ்சிட்டு இருக்கானோ அவனும், அப்படின்னு அவனும் நினைச்சு போயிருக்கானோ. கையை வச்சா ஓடுறானோ. நான் முழங்கிக்கிட்டேன். அவன் வந்து நான் மூஞ்ச முடிக்கிட்டு நான் மறைஞ்சிக்கிட்டு இருந்தான். ஆமா ஆமா, அந்த சாக்கு எடுத்துறையா, ஒரே எடுத்துறேன். அது ஏன் சாக்கு எடுத்துட்டான்? ஏய் ஐ மனசாச்சே இல்லாம வேற எப்படி பிடிக்கிறான் பாடுறா. ஏய் 2 இருந்துடா, 1 இவனாலே தூக்கி விட்டான். தூக்கிப்படா தூக்கிப்படா. தலையை எழுத்துறா உனக்கா. நீ போடா காமெடி பண்ணுவா. மாட்டான்டா மாட்டான்டா. கூட எடுத்துருவா. 2 ஏரா இருக்கு. ஏய் விஜய் அப்படிலாம் போ. 2 ஏரா 1 கணக்கு எடுக்கணும். ஏய் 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 விட்டுறாதடா, அப்படியே அரெஸ்ட் ஆயிடுறான். ஏய் அதுல போடாதடா, அதுல போடாத. சாக்கு போட்டு விடா, சாக்கு போட்டு அதுல கட்ட சொல்றேன். அங்க போறா. இங்க வா இங்க வா. சாக்குல போட்டு அங்க கட்ட சொல்றேன் மேல.